இந்த வீடியோல கந்தகுரு கவசத்தை நான் போட போறேன். கலியுக தெய்வமே, கந்தனுக்கு மூத்தவனே, மூஷிக வாகனனே, மூலப்பொருளோனே, ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன். சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளினியை கருத்தினில் வைத்திட்டேன். அச்சம் தீர்த்தெனை ரட்சித்திடுவீர். ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம். சரவண பவ குஹா சரணம் சரணம். குரு குஹா சரணம் குருபரா சரணம். சரணம் அடைந்திட்டேன் கந்தா சரணம். தன்னை தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர். அவதூதத் சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருபரனே, அறம் பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா. சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்தகுரு. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா. போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி. போற்றி போற்றி முருகா போற்றி. அருமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய். தகப்பன் சுவாமியை என் இதயத்தில் தங்கிடுவாய். சுவாமி மலைதனில் சொன்னதை சொல்லிடுவாய். சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை. அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம். திக்கெல்லாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமி உன்னை அருட்சோதியாய் காண அகத்துள்ளே குமராணி அன்புமயமாய் வருவாய். அமரத் தன்மையினை அனுக்கிரகித்திடுவாயே. வேலுடை குமராணி வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே. தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே. திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா. பரஞ்சோதியும் காட்டி பரிபூரணமாக்கிடுவாய். திருமலை முருகா நீ திடஞானம் அருள் புரிவாய். செல்வமுத்துக்குமரா மும்மலம் அகற்றிடுவாய். அடிமுடி அறியவனா அண்ணாமலையோனே. அருணாச்சலக்குமரா அருணகிரி கருளியவா. திருப்பரங்கிரி குகனை தீர்த்திடுவாய் வினை முழுதும். திருத்தணி வேல்முருகா தீரனாய் ஆக்கிடுவாய். எட்டுக்குடி குமரா ஏவல் பில்லி சூனியத்தை பகைவர் சூது வாது கலை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகா நீ. என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய். திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா. அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய். திருச்செந்தூர் சண்முகனே ஜகத்குருவிற் கருளியவா. ஜகத்குரோ சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய். செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும். சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய். குன்றக்குடி குமரா குரு குகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தையும் ஆய்த்திடுவீர். பச்சை மலை முருகா இச்சையை களைந்திடப்பா. பவளமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமாரகுரு ஞானவரம் என கருள்வீரே. வெண்ணெய்மலை முருகா மெய்வீட்டை தந்திடுவீர். கதிர்காம வேலவனே மனமாயை அகற்றிடுவாய். காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர். மயிலத்து முருகானி மனத்தகத்துள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுரு கண்ணொளியாய் வந்திடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர். வடபழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மை அகற்றி கந்தா எமபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய். அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணியென்று பணித்தனை நீ எனக்கு. பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன். அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே. படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே. உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய். அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன். அன்பே ஓம் என்னும் அருள் மந்திரம் என்றாய். அன்பை உள்ளத்திலே அசையாது அமர்த்திடுமோர் சக்தியை தந்து தடுத்தாற் கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரு. யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எளியன்னி. யாவர்க்கும் வலியன்னி யாவர்க்கும் ஆனோய் உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே. சிவசக்தி குமரா சரணம் சரணமையா. அபாயம் தவிர்த்தடுத்தாற் கொண்டருள்வாய். நிழல் வெயில் நீர் மண் காற்று நெருப்பு வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர். உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய். யான் எனதற்றமை ஞானமது அருள்வாய் நீ. முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் சண்முகநாதா.
ஆகமம் ஏத்தும் அம்பிகை புதல்வா ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்துடுவாய். தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய். சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய். பரம்பொருளான பாலனே ஸ்கந்தகுரு ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அறிவாய் வந்தருள்வாய். உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா வா வா. தேவாதி தேவா சிவகுரோ வா வா வா. வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா. காண்பன யாவுமாய் கண்கண்ட தெய்வமாய் வேதச் சுடராய் மெய்கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தையென்றறிந்திடச் செய். அபயம் அபயம் கந்தா அபயம் என்று அலறுகின்றேன். அமைதியை வேண்டி அருமுகவா வாவா வென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமரா கேள். அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியது உன் அருளே அருள்வது உன் கடனேயாம். உன் அருளாலே உன் தாள் வணங்கிட்டேன். அட்டமா சித்திகளை அடியனுக்கு அருளிடப்பா. அஜபை வழியிலே அசையாமல் இருத்திவிடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு. அருள் வழிகாட்சியை அகத்துள்ளே காட்டிவிடு. அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு. அனுக்கிரகித்திடுவாய் ஆதிகுருநாதா கேள். ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச் செய். அருள் வெளிவிட்டு இவனை அகலாது இருத்திடுவாய். அடிமையை காத்திடுவாய் ஆறுமுக கந்தகுரோ. சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரமே வருவாய் சிவானந்தம் தருவாய். சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய். சிவனைப் போல் என்னை செய்திடுவது உன் கடனே. சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா ஸ்கந்த குருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய். தாளினை பிடித்தேன் தந்திடு வரமெனுக்கு. திருவருட் சக்தியை தந்தாற் கொண்டிடுவாய். சத்ரு பகைவர்களை சண்முகா ஒளித்திட்டு. கிழக்கு திசையிலிருந்து கிருபாகரா காப்பாற்றும். தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும். தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும். தென்மேற்கிலும் என்னை திறன்வேலால் காப்பாற்றும். மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய். வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய். வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே. 10 திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய். என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும். கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும். பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும். கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும். கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும். மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும். ஹிருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும். உதரத்தை எல்லாம் உமைமைந்தன் காக்கட்டும். நாபி குஹ்யம் லிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்து முகிர் அனைத்தையுமே உரோம துவாரமெல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய். தோல் ரத்தம் மெஜையையும் மாம்சம் என்பது மேதசையும் அருமுகவா காத்திடுவீர். அமரர் தலைவா காத்திடுவீர். என் அகங்காரமும் அகற்றி அறிவொளியாயிருந்தும் முருகா என்னை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர். பாபத்தை புசிக்கி பாரெல்லாம் சிறப்புறவே. ஓம் சோம் சரவண பவ. ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சோம் நமக என்றும் சேர்த்திடடா. நாள்தோறும் ஓமிருந்து நமக வரை ஒன்றாக சேர்த்திடடா. ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா. முருகனின் மூலம் இது முழுமனத்தோடே தீட்டால் மும்மலம் அகன்றுவிடும். முக்தி உந்தன் கையில் உண்டாம். முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம். முருகன் இருப்பிடமே முக்தி தலமாகும் அப்பா. ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே. இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்துவோருக்கு காலபயம் இல்லையடா. காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தான் இருப்பான். ஜெகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே. மூலத்தை நீ ஜெபித்தே முக்தனும் ஆகிடடா. அக்ஷர லட்சம் இதை அன்புடன் ஜெபித்துவிடில் எண்ணியதெல்லாம் கிட்டும் எமபயம் அகன்றோடும்.
மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிருக்கும் பூவுலகில் இணையற்ற பூஜ்யனும் ஆவாய் நீ. கோடித்தரம் ஜெபித்து கோடி காண வேண்டுமப்பா, கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே. ஜென்மம் கடைத்தேற ஜெபித்திடுவாய் கோடியுமே, வேதாந்த ரகசியமும் வெளியாகும் உன்னுள்ளே. வேத சூக்ஷுமத்தை விரைவாக பற்றிடலாம், சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான். அருட்பெருஞ்சோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்தர்முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய். சித்தியையும் முக்தியையும் ஸ்கந்தகுரு தந்திடுவான், நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன். மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுலை நீ, வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ. பகுத்தறிவோடு இவனை பார்த்திடச் செய்திடப்பா. பகுத்தறிவான கந்தன் பரம்குன்றில் இருக்கின்றான், பழனியில் நீ பழம் ஜோதி ஆனாய் நீ. பிரம்மனுக்கு அருளியவா பிரணவப் பொருளோனே, பிறவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய். திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய், பழமுதிர் சோலையில் நீ பரம்ஜோதி மயமானாய். சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ, குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய். கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே, ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தாஷ்டம ஜோதியே. பிறப்பையும் இறப்பையும் பேர்த்து காத்திடுவாய், பிறவாமை என்கின்ற பெருவரும் நீ தந்திடுவாய். தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய், எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய். ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம், சரணம் அடைந்திட்டேன் சடுதியில் வாருமே. சரவண பவனே சரவண பவனே, உன்னருளாலே நான் உயிரோடு இருக்கின்றேன். உயிருக்குயிரான கந்தா, உன்னில் என்னை கரைத்திடப்பா, என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய். இடகலை பிங்களை ஏதும் அறிந்திலேன் நான், இந்திரியம் அடக்கி இருந்தும் அறிகிலேன் நான், மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான். ஸ்கந்தா, உன் திருவடியை பற்றினேன் சிக்கனவே, சிக்கன பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம். காம கசடுகள் யாவையும் கலைந்திடுவாய், சித்த சுத்தியையும் ஜபமும் தந்திடுவாய். நினைப்பு எல்லாம் நின்னையே நினைந்திடச் செய்திடுவாய், திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே. திருவருள் தந்திடுவாய், திருவருள்தான் பொங்கிடவே, திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய். நிலை பெறச் செய்திடுவாய் நித்யானந்தமதில், நித்யானந்தமே நின்னுருவாகையினால். அத்வைத ஆனந்தத்தில் இமைப்பொழுது ஆழ்த்திடுவாய், ஞான பண்டிதா நான்மறை வித்தகா கேள். ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தகுருநாதா கேள், மெய்ப்பொருளை காட்டி மேன்மை அடைந்திடச் செய். வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய், தாரித்ரியங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய். துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய், பாவ உடலை பரிசுத்தம் ஆக்கிடுவாய். இன்பத் துன்பத்தை இருவிழியால் விரட்டிடுவாய், ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய். அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடடா, மெய்யருளா முன்னருளில் முருகா இருத்திடுவாய். கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே, ஆறுமுகமான குரோ அறிந்திட்டேன் உன் மகிமை. இக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ, என்னை காத்திடவே எனக்கு நீ அருளிடவே. அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா, வந்தனை தடுத்து வெளியே ஆட்கொள் வரத குரு. அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே, சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய். ஞான ஸ்கந்தரே ஞானம் அருள்வாய் நீ, ஞான தண்டவாணியே என்னை ஞான பண்டிதன் ஆக்கிடுவாய். அகந்தை எல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய், அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவாயப்பா. அன்பை என் உள்ளத்திலே அசைவின்றி நிறுத்திவிடு, அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய். உள்ளும் புறமும் முன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிட ஓந்திடுவாய். எல்லையில்லாத அன்பே இறைவெளி என்றாய் நீ, அங்கெங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய். அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்தும் என்றாய். அன்பில்லாத இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய். எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா, அன்பில் உறையும் அருட்குருநாதரேதான். ஸ்கந்தாசிரமத்தில் ஸ்கந்தகுருவானான் கான், மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே. ஸ்கந்தாசிரமம் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய் ஆத்ம ஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்தகுரு, இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு. எல்லையில்லாத உன் இறைவெளியை காட்டிடுவாய், முக்தியை தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே. நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரு, முனையன்றி இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன். நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால், விட்டிட மாட்டேன் கந்தா வீடது அருள்வீரே.
நடுநெற்றி தானத்து நானுனை தானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய். சுழுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக எனச் செய்திடும் குருநாதா. ஆசை அறுத்து அறநடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும். கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரு கொல்லிமலை மேலே குமரகுரு வானவனே. கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கரூரார் போற்றும் காங்கேயா கந்தகுரு. மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணியும் பரமகுரு சென்னிமலை குமரா சித்தருக்கு அருள்வோனே. சிவவாக்கியர் சித்தர் உனை சிவன்மலையில் போற்றுவரே பழனியில் பௌகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான். புலிப்பாணி சித்தர்களால் புடைசூழ்ந்த குமரகுரு கொங்கில் மலிந்திட்ட ஸ்கந்தகுரு நாதா. கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருள்வீரே கற்றவர்களோடு என்னை களிப்புற செய்திடுமே. உலகெங்கும் நிறைந்திருந்தோம் கந்தகுரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டு கொண்டேன். நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகா கேள். கொங்கு தேசத்தில் குன்றுதோறும் குடிகொண்டாய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில். கன்னிமாரோடையின் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்தாசிரமத்திலே ஞான ஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் ஜோதியே ஆதி மூல மானகுரு அயற்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய். சுகவனேசன் மகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிட செய்திடப்பா. பரமானந்தமதில் என்னை மறக்க பாலிப்பாய் மால்மருகா வள்ளி மணவாளா ஸ்கந்தகுரு. சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன் ஜோதி பிளம்பான சுந்தரனே பழனியப்பா. சிவஞான பலமான ஸ்கந்தகுருநாதா பலம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ. திருவாவினன் கொடியில் திருமுருகனானாயோ குமரா முருகா குருகுகா வேலவனே. அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுக வரதன் என்று கலசமுனி உனை புகழ்ந்தான். அவ்வைக்கு அருள் செய்த அருமுகவா ஸ்கந்தகுரு ஒழுக்கமுடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய். போகர்க்கருள் செய்த புவன சுந்தரனே தண்டவாணி தெய்வமே தடுத்தாட் கொண்டிடப்பா. ஆண்டிக்கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே. ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடைக்கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்தகுரு. ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம் உனையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன். கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் என்ற பெயர் சொன்னால் கடிதாக நோய் தீரும். புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக. புவனமாதா மைந்தனே புண்ணிய மூர்த்தியே கீழ் நின் நாமம் ஏத்துவதே நான் செய்யும் தவமாகும். நாட்களும் பேரவே ஏத்திடுவேன் நின்னாமம் முருகா முருகா வென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன். உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன். அங்கிங்கெனாதபடி எங்குமே முருகனப்பா. முருகன் இலாவிட்டால் மூவுலகம் ஏதப்பா. அப்பப்பா முருகா நின் அருளே உலகமப்பா. அருளா முருகன் அன்பெல்லாம் முருகன் ஸ்தாவர ஜங்கமமாய் ஸ்கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாய் ஆனவன் ஸ்கந்தகுரு. ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு அடிப்பற்றி சரணம் அடைந்தவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர். சத்தியம் சொல்கின்றேன் சந்தேகம் இல்லையப்பா. வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகம் இல்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய். சத்தியமான தெய்வம் ஸ்கந்த குருநாதன் சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா. சத்தியம் வேறல்ல ஸ்கந்தகுரு வேறல்ல ஸ்கந்தகுருவே சத்தியம் சத்தியமே ஸ்கந்தகுரு. சத்தியமாய் சொன்னதை சத்தியமாய் நம்பியே நீ சத்தியமாய் ஞானமாய் சதானந்தமாகிவிடு. அழிவற்ற பிரம்மமாய் ஆக்கிடுவான் முருகன். திருமுறைகள் செப்புவதும் இதுவேதான். ஸ்கந்தகுரு கவசம் அதை சொந்தமாக்கி கொண்டு நீ பொருளுணர்ந்து ஏத்திடப்பா. பொல்லாப்பு வினையகலும் பிறவிப்பிணியகலும் பிரம்மானந்தம் உண்டு இம்மையிலும் மறுமையிலும் இமையோர் உண்மை போற்றிடுவர். மூவருமே முன்னிருப்பர் யாவருமே பூஜிப்பர். அனுதினமும் கவசத்தை அன்புடன் ஏத்திடப்பா. சிரத்தா பக்தியுடன் சிந்தையொன்றி செப்பிடப்பா. கவலை அகன்றிடுமே கந்தனருள் பொங்கிடுமே. பிறப்பும் இறப்பும் பிணிகளும் தொலைந்திடுமே கந்தன் கவசமே கவசமென்று உணர்ந்திடுவாய். கவசம் ஏத்துவீரில் கலியை ஜெயித்திடலாம். களி என்ற அரக்கனை கவசம் விரட்டிடுமே. சொன்னபடி செய்து சுகமடைவாய் மனமேனி. ஸ்கந்தகுரு கவசத்தை கருத்தூன்றி ஏத்துவோருக்கு அஷ்ட ஐஸ்வர்யம் தரும் அந்தமில்லா இன்பம் தரும். ஆள் போல் தலைத்திடுவன் அருகு போல் வேறொருத்திடுவன்.
வாழையடி வாழையைப் போல வம்சம் அதை பெற்றிடுவன். 16 பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடுவன். சாந்தியும் சௌக்கியமும் சர்வ மங்களமும் பெருகிடுமே. ஸ்கந்தகுரு கவசம் இதை கருத்து நிறுத்தி ஏற்றுவீரேல் கர்வம் காமம் குரோதம் கலிதோஷம் அகற்றுவிக்கும். முன் செய்த வினையகன்று முருகனருள் கிட்டிவிடும். அறம் பொருள் இன்பம் வீடு அதிசுலபமாய் கிட்டும். ஆசாரம் சீலமுடல் அதிநேம நிஷ்டையுடன் கள்ளமில்லா உள்ளத்தோடு கந்தகுரு கவசம் தன்னை சிரத்தா பக்தியுடன் சிவகுமரனை நினைத்து பாராயணம் செய்வீரேல் பார்க்கலாம் கந்தனையும். கந்தகுரு கவசம் இதை ஒரு மண்டலம் நிஷ்டையுடன் பகலிரவு பாராமல் ஒரு மனதாய் பகருவீரேல் திருமுருகன் வேல் கொண்டு திக்குகள் தோறும் நின்று காத்திடுவான். கந்தகுரு கவலை இல்லை நிச்சயமாய். ஞான ஸ்கந்தனின் திருவடியை நம்பியே நீ கந்தகுரு கவசம் தன்னை ஓதுவதே தவம் எனவே உணர்ந்து கொண்டு ஓதுவையேல் உனக்கு பெரிதான இகபர சுகம் உண்டாம். எந்நாளும் துன்பமில்லை, துன்பம் அகன்றுவிடும், தொந்தரவுகள் நீங்கிவிடும், இன்பம் பெருகிவிடும், இஷ்ட சித்தி கூடிவிடும், பிறவிப்பிணி அகற்றி பிரம்ம நிஷ்டையும் தந்து காத்து ரட்சிக்கும் கந்தகுரு கவசமுமே. கவலையை விட்டு நீ கந்தகுரு கவசமிதை இருந்தபடி இருந்து ஏற்றிவிடு. ஏற்றினால் தெய்வங்கள் தேவர்கள் சித்தர்கள் பக்தர்கள் போற்றிடுவர் ஏவலுமே புரிந்திடுவர் நிச்சயமாய். ஸ்கந்தகுரு கவசம் சம்சய பேயோட்டும் அஞ்ஞானமும் அகற்றி அருள் ஒளியும் காட்டும். ஞான ஸ்கந்தகுரு நான் என்றும் முன்னிற்பன். உள்ளொளியாயிருந்து உன்னில் அவன் ஆக்கிடுவான். தன்னில் உன்னை காட்டி உன்னில் தன்னை காட்டி எங்கும் தன்னை காட்டி எங்கும் உன்னை காட்டிடுவான். ஸ்கந்த ஜோதி ஆன கந்தன் கந்தகிரியிருந்து தண்டாயுதம் தாங்கி தருகின்றான் காட்சியுமே. கந்தன் புகழ் பாட கந்தகிரி வாருமினே. கந்தகிரி வந்த நிதம் கண்டுயிமீன் ஜெகத்தீரே கலிதோஷம் அகற்றுவிக்கும். கந்தகுரு கவசம் இதை பாராயணம் செய்து பாரில் புகழ் பெருமின். ஸ்கந்தகுரு கவச பலன் பற்றறுத்து பரம் கொடுக்கும். ஒரு தரம் கவசம் ஓதின் உள்ளலுக்கு போகும். இருதரம் ஏற்றுவீரேல் எண்ணியதெல்லாம் கிட்டும். 3 தரம் ஓதின் முன்னிருப்பன் ஸ்கந்தகுரு. 4 முறை தினம் ஓதி நல்ல வரம் பெறுவீரே. 5 முறை தினம் ஓதி பஞ்சாசரம் பெற்று 6 முறை ஓதி 6 தலை பெற்றிடுவீர். 7 முறை தினம் ஓதின் எல்லாம் வசமாகும். 8 முறை ஏத்தில் அட்டமா சித்தியும் கிட்டும். 9 தரம் ஓதின் மரண பயம் ஒழியும். 10 தரம் ஓதி நித்தம் பற்றற்று வாழ்வீரே. கன்னிமார் ஓடையிலே நீராடி நீர் பூசி கந்தகுரு கவசம் ஓதி கந்தகிரி ஏறிவிட்டால் முந்தை வினையெல்லாம் கந்தன் அகற்றிடுவான். நிந்தைகள் நீங்கிவிடும், நிஷ்டையுமே கைகூடும். கன்னிமார் ஓடை நீரை கைகளில் நீ எடுத்து கந்தன் என்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டிட்டால் உன் சித்தமலம் அகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும். கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர். கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்தகுரு கவசமதை பாராயணம் செய்துலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர். கந்தனே உன் திருவடிகளே சரணம்.